Hi friends, welcome to chilltechaircon. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து டைமர் பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க டைமர் நினைச்ச உடனே வந்து நம்ம ரிமோட்ல வந்து ஏசில டைம் செட் பண்ற மாதிரி அந்த டைமர் நினைச்சிக்காதீங்க. இது வந்து டைமர்ங்கிறது ஒரு தனி டிவைஸ். இது எதுக்கோசரம் சொல்றேன்னா வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து டைமர்ங்கிற டிவைஸ் இருக்காங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு ஏடிஎம் ஆர் சர்வர் ரூம்னு இருக்கும்போது வந்து அங்க வந்து கம்பல்சரி 24 ஹவர்ஸ் வந்து யூனிட் ஓடுற மாதிரி தான் இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம வந்து ஒரே ஏசியை 24 ஹவர்ஸ் ஓட்ட முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு டைமருங்கிறத வச்சு இதை 8 ஹவர்ஸ் ஆகும், அடுத்த யூனிட்டை 8 ஹவர்ஸ் ஆகும், இல்லை இந்த யூனிட்டை 4 ஹவர்ஸ் ஆகும், அடுத்த யூனிட்டை 4 ஹவர்ஸ் ஆகும், நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மேன் பவரை யூஸ் பண்ணாமல் இந்த டைமர் மூலயமாவே அதை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதோட வீடியோ பார்க்கலாம். இதுதான் நம்ம பார்க்க போகிற டைமரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பவர் லைட்ஸ் அண்ட் டிப் சுவிட்ச் இருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா வந்து ஒயரிங் கனெக்டர் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மேலே பார்த்துடலாம். இதில் வந்து பவர் யூவி ஓவி கம்ப்ரஸர் 1 கம்ப்ரஸர் 2ங்கிறது வந்து இருக்குது. இதில் வந்து பவருங்கிறது வந்து மெயின் பவர் ஆனில் இருக்கும்போது வந்து அந்த பவருங்கிற லைட் வந்து இண்டிகேஷன் ஆகும். இந்த கம்ப்ரஸர் 1ங்கிறது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் ஆனில் இருந்துச்சுன்னா வந்து கம்ப்ரஸர் 1ங்கிற லைட் எரியும். இல்லை செகண்ட் கம்ப்ரஸர் ஆனில் இருந்துச்சுன்னா வந்து செகண்ட் கம்ப்ரஸர் லைட் எரியும். இது வந்து நம்ம வந்து கம்ப்ரஸர் 1ங்கிறது ஒரு ஏசியாகவும் கம்ப்ரஸர் 2ங்கிறது ரெண்டாவது ஏசியாகவும் வச்சுக்கலாம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிப் சுவிட்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் வந்து 8 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் டெமோங்கிறது இருக்கும். அதுக்கடுத்தலாம் வந்து கம்ப்ரஸர் 1 கம்ப்ரஸர் 2 ஆட்டோங்கிற டிப் சுவிட்ச் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டைமிங் டிப் சுவிட்சுக்கு போயிடலாம். இதில் வந்து நம்ம வந்து 8 ஹவர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம், 4 ஹவர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். டெமோ ஆப்ஷனுங்கிறது வந்து ஜஸ்ட் அந்த செக் பண்ணுறதுக்கோசரம் அந்த டெமோ ஆப்ஷனுங்கிறது வச்சுருக்கோம். டெமோ ஆப்ஷனில் போட்டிங்கன்னா 10 நிமிஷம் ஒரு ஏசி ஓடும், அடுத்த ஏசி 10 நிமிஷம் ஓடும். இதில் வந்து 8 ஹவர்ஸ் நம்மளுக்கு வேணும்னா 8 ஹவர்ஸ் வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு 4 ஹவர்ஸ் ஒரு ஏசி ஓடி அடுத்த 4 ஹவர்ஸ் அடுத்த ஏசி வேணும்னா கூட நம்ம அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து கம்ப்ரஸர் 1 கம்ப்ரஸர் 2 ஆட்டோ. இது வந்து நம்ம ஆட்டோங்கிற ஆப்ஷனில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது 8 ஹவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது 8 ஹவர்ஸ் ஓடி ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் கம்ப்ரஸர் 8 ஹவர்ஸ் ஓடும். அதுக்கு பதிலாக நீங்கள் கம்ப்ரஸர் 1 கம்ப்ரஸர் 2ங்கிற ஆப்ஷனில் வந்து வச்சுட்டிங்கன்னா வந்து அந்த கம்ப்ரஸர் 1ன்னு வச்சிங்கன்னா அந்த கம்ப்ரஸர் 1 மட்டுமே தான் ஓடிட்டு இருக்கும். கம்ப்ரஸர் 2ன்னு வச்சிங்கன்னா கம்ப்ரஸர் 2ங்கிறது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும். நீங்கள் ஆட்டோங்கிற ஆப்ஷனில் வச்சிங்கன்னா தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வச்சிருக்கிற டைமுக்கு தகுந்த மாதிரி அந்த மிஷின் அதையும் மாற்றிக்கும். அதுக்கப்புறமா வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடுவில் வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு டாட் மாதிரி இருக்கும். அதான் வந்து ஸ்டார்ட்டுங்கிற பட்டன். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் டைமர் ஆன் பண்ணும்போது அந்த ஸ்டார்ட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் வந்து டைமர் வந்து ஆக்டிவேஷனுக்கு ஆகும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒயரிங் கனெக்டர் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லைன் நியூட்ரல் கம்ப்ரஸர் 1 நியூட்ரல் கம்ப்ரஸர் 2 நியூட்ரல்னு இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு லைனில் வந்து மெயின் லைனை தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போது 2 ஏசிக்கு 2 மெயின் லைன் வச்சுருந்தீங்கன்னா வந்து அதை நம்ம வந்து ரெண்டாக யூஸ் பண்ண முடியாது. ஒரே ஒரு அதுலேருந்து ஒரு மெயின் லைனை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மெயின் லைனில் வந்து லைனுங்கிறதுல வந்து ஃபேஸும் நியூட்ரலுங்கிறது வந்து நியூட்ரலும் கொடுத்துட்டிங்கன்னா வந்து இது வந்து மெயின் பவர் முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்தது வந்து இந்த கம்ப்ரஸர் 1 நியூட்ரலுங்கிறதுல வந்து இந்த கம்ப்ரஸர் 1 நியூட்ரலுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு ஏசிக்கான ஃபேஸ் நியூட்ரலாக வந்து இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஏசிக்கான ஃபேஸ் நியூட்ரலாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கடுத்தது வந்து கம்ப்ரஸர் 2 நியூட்ரலுங்கிறது வந்து செகண்ட் ஏசிக்கான மெயின் ஃபேஸ் நியூட்ரலாக இதான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இப்போ உங்களுக்கு இது ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம சைட்டில் பண்ண ஒரு கிளிப்பை இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இன்புட் AC1 AC2ங்கிறது நான் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இந்த சைட்டில் வந்து நாங்கள் 2 டைமரை ஃபிக்ஸ் பண்ணோம். ஏடிஎம்முக்கு ஒன்று சர்வர் ரூமுக்கு ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லைன் நியூட்ரலுங்கிறதுல வந்து மெயின் இன்புட்டை தான் வந்து நாங்கள் இதில் கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்ததாக வந்து கம்ப்ரஸர் 1 நியூட்ரல் கம்ப்ரஸர் 2 நியூட்ரலுங்கிறது வந்து கம்ப்ரஸர் 1 நியூட்ரல் வந்து நேராக மிஷினுக்கு இன்புட்டாக போயிடும். கம்ப்ரஸர் 2 நியூட்ரலுங்கிறது வந்து ரெண்டாவது மிஷினுக்கு வந்து இன்புட்டாக வந்து நம்ம இது கொடுத்துருவோம். சேம் அதே மாதிரி இன்னொரு மிஷினும் கொடுத்துட்ருக்கோம். இதையும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு அடுத்ததாக ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும் பவர் ஆனில் இருக்கிறனால வந்து இந்த பவருங்கிற பட்டன் வரைய எரியுது. அதுக்கு தான் வந்து நான் கம்ப்ரஸர் 1ல் 1 டைம் வச்சு பார்க்குறேன், கம்ப்ரஸர் 2ல் 1 டைம் வச்சு பார்க்குறேன் அவுட்புட்டோட தான். அதுக்கு அடுத்ததாக ஆட்டோவில் போட்டுட்டு டெமோவில் போட்டு யூஸ் பண்ணுறேன். டெமோவில் போட்டு யூஸ் பண்ணும்போது வந்து 1 ஏசி ஆனில் இருக்கும். அதுக்கடுத்து அடுத்த 10 நிமிஷத்தில் வந்து அடுத்த ஏசி ஆன் ஆகிடும். ஏன்னா என்னால் வந்து 4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது. அதனால் வந்து நான் டெமோவில் போட்டு 1 டைம் செக் பண்ணிடுவேன். இந்த டைமர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏடிஎம் ஆர் சர்வர் அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் இல்லை. இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு வீட்டில் வந்து இப்போ நிறையா பேர் வந்து வீட்லேயே வந்து கம்பெனிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. சிஸ்டம் போட்டு 4 பேர் ஒர்க்கர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு ஏசியை வந்து ஒரு ஆளை வச்சு இதை ஆஃப் பண்ணியிருக்கீங்களா ஆஃப் பண்ணலையான்னு பார்க்குறதுக்கு. அப்போ வந்து உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வந்து விடாமல் ஒரு யூனிட் ஓடிக்கிட்டே இருக்கும். சிஸ்டம் ஹீட் ஆகாமல் இருக்கணும்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் டைமர் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறையா பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் டிவைஸ் இருக்காங்கிறது இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.